ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்க மொபைல் பார்த்தீங்கன்னா OnePlus 7 Pro. கஸ்டமர் இஷ்யூ என்னன்னா அப்டேட் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது மொபைல் சடனாக டெட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அவங்க ரேம் தான் கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஓல்டு ரேம். ஆல்ரெடி வெளியில் ட்ரை பண்ணியிருக்காங்க, ரெடியாகனு சொல்லிட்டு நம்மளை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நியூ ரேம் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நியூ ரேம் இது. ஸோ மொபைல் ஆன் பண்ணி பார்க்கலாம். மொபைல் பெர்ஃபெக்டாக ஆன் ஆயிடுச்சு. ரேம் தான் இஷ்யூவாக இருந்துச்சு. ரேம் ரீப்ளேஸ் பண்ணோன்னே மொபைல் பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மொபைல் இருந்தது அப்படின்னா கொரியர் பண்ணி விடுங்க. கொரியர் சர்வீஸ் நம்ம டபுள் இருக்குது. ஸோ கஸ்டமருக்கு வந்து டோட்டலாக மதர் போர்டை ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மதர் போர்டை ரீப்ளேஸ் பண்ண தேவையில்லை. 90% சேம் மதர் போர்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ மொபைல் கஸ்டமருக்கு வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு கஸ்டமர் டேட்டாவோட. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.